உங்கள மாரி நெறைய யங்ஸ்டர்ஸ் வந்து லவ் பண்ணிட்டுல கேஸ்ட், ரிலிஜியஸ் இஷ்யூ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்க சொல்ற மாரி ஃபேமிலி ரிலேட்டடா வருதோ இல்லையோ இந்த கேஸ்ட் அது இது வந்து திணிக்கிறாங்கல்ல. அத பத்தி உங்களுக்கு எவ்வளவு பேடா ஃபீல் ஆகுது? அதான் இந்த கேஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு எதனால பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது. அதாவது சென்னையில் இந்த ஊர் சைடு ரொம்ப மோசம். பட் சென்னையில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேறு வேறு கேஸ்ட். அவங்கள என்ன தப்புனே இது எனக்கு தெரியல. என் கேஸ்ட்னால அது என்ன சொல்லணும்னு தெரியல. ஏன்னா அவங்கக்கிட்டையும் நார்மலாக அவங்களும் நல்லா தான் இன்கம் பண்ணுவேன். கீழ் கேஸ்ட் மேல் அப்படி தான் சொல்கிறேன். அவங்களும் நல்லா இன்கம் பண்ணுறாங்க. அவங்கள இப்போ நான் எப்படி நம்மளும் கம்மியாக இருக்கலாம், அவங்களும் அதிகமாக இருக்கலாம். அது எதனால பார்க்க பேரண்ட்ஸ் புரியும் வைக்க முடியல. அவங்க படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, படிக்காதவங்கன்னா புரிய வைக்க முடியல. இப்போ எல்லாரும் போனால் ஈக்குவல் தான். ஆனால் எதனால இப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. உங்களோட சேனல் மூலியமா நீங்க வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்காதீங்க ப்ளீஸ், இந்த வேலண்டைன்ஸ் டேயோட இதை விட்டுருங்க அப்படின்னா என்னத்த சொல்வீங்க? என்ன விட்டுனா வீட்டில் இப்போ வீட்டில் ஒத்துக்கலைன்னா அதுக்குன்னு யாரையும் ஏமாத்துறாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் விட்டேன்னு நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் அப்பா அம்மா எப்படி இருந்தாலும் சேர்ந்துருவாங்க. அதான் யாரையும் விட்டு போயிடாதீங்க. ஏன்னா அவங்க இப்போ அதான் எனக்கு என்னோட லவ் பண்ணால் அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கா, என்னோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. ஏன்னா என்ன பிரச்சனாலும் ஃபேஸ் பண்ணி நானும் ஒத்துப்பேன். நான் அவ்வளோ மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லை, கொஞ்சம் இருக்கேன். பட் அவரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. என்ன ஆனாலும் நான் ஒன்று தான் பண்ணிப்பேன்னு சொல்லி அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா நானும் அந்த ஓப்பு நான் அப்படியே இருக்கேன். நான் அவங்களுக்கு ஒரு வேலண்டைன்ஸ் டே விஷ் பண்ணிவிடுங்க. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. சாரி உனக்கு இப்போ இந்த வீடியோ பார்த்தா நிறைய தப்பு, என் மேலே நிறைய மிஸ்டேக் இருக்குது. ஆனால் நானும் ஒன்று விட்டு போக மாட்டேன். நிறைய வாட்டி விட்டு போன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு நான் ஒன்று விட்டு கொடுக்க மாட்டேன் எப்போயுமே.